2 ரோ கேரும் வெளியே எடுத்தாச்சு. இப்போ அதில் என்ன போயிருக்கு, என்ன வந்திருக்கு, நல்லா இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ண போகிறோம். இந்த பேரிங்கில் போயிருக்கா? மீதெல்லாம் நல்லா இருக்காண்ணா? அந்த பேரிங் தான் உடஞ்சி போயிருக்கு உள்ளார. ஒன்றும் இல்லையா? ரெண்டு ரோ கேரும் வந்து கழட்டியாச்சு. இப்போ நம்ம பல்லு செக் பண்ண போகிறோம். அதில் வந்து கேர் பாக்ஸில் வந்து ஒரு பேரிங் போயிருக்கு. பேரிங்கை மாற்ற போகிறோம். இப்போ கேரண்டில் வந்து என்னென்ன போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து டீ சாப்பிட போகிறோம். டீ வந்துருக்கு. வாங்க டீலாம் டீ சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இந்த வீல் ஒன்று போயிடுச்சு. இந்த வீல் ஆகாதுன்ட்டாங்க. அடுத்து பிரிச்சுட்ருக்காரு. பேரிங்கை கலட்டுறாங்க. பேரிங் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடு ஒன்று போயிடுச்சு. அதில் ஒரு பேரிங் ஒன்று மாற்ற போகிறோம். என்ன நான் சில்லற காசை பொறுக்கிற மாதிரி பொறுக்கிற பேரிங்கா? கூழ் போச்சா? அங்கேயே மாதிரியே கண்டு கொடுத்துருங்க. சில்லற காசை பொறுக்கிற மாதிரி பொறுக்கிட்டு வரைய எல்லாம் போச்சு. கேஸ் பாருங்கள் பேரிங் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு. சுக்குலாக போயிடுச்சு. பேரிங் எல்லாம் சுக்குலாக போயிடுச்சு. இவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸ், இவ்வளோ போல்ட் நெட்டுங்க, வீலுங்க பார்த்துங்க. எவ்வளோ வீல்ஸு, எவ்வளோ பேரிங்ஸு, இவ்வளவும் அந்த ஒரு சின்ன பொட்டிக்குள்ளே இருந்திருக்கு. இந்த ஒரு சின்ன பொட்டியில் இவ்வளோ சாமானம் இருக்குது. எங்கண்ணா இன்னொரு கேரை காணோம்? அங்கே ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. அந்த சின்ன பெட்டிக்குள்ளே இவ்வளோ சாமானம் இருக்குது. ஒரு லாரி ஓடுறதுக்கு. ஒரு லாரி ஓடுறது சும்மா லேஸில் ஓடுறதில்ல. இவ்வளோ ஃபேர் பார்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு 100% ஆனால் இதுவும் ஒரு மெயின் இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டு. நம்ம ஆட்டுக்குள்ளே என்ன ரத்தம், கொழுப்பு, காற்று, மூச்சு எல்லாமே வருதுல்ல, அந்த மாதிரி லாரிக்கு ஒவ்வொரு பார்ட்ஸுமே முக்கியமான பார்ட்ஸுங்க. இதில் ஏதாவது ஒன்று போச்சுனாலும் லாரி ஓடாது. இறக்கி வேலை பார்த்து தான் ஆகணும். இப்போ அதை தான் நம்ம கலட்டுறாங்க. இதுலேயே கழட்டலாமா? இதில் தான் கழட்டணுமா? ஓஹோ, பாருங்கள் காய், நான் ஹைட்ராலிக்கில் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இதுலேயே மர டைப்லேயே ஓல்டு டைப் இது. ஆனால் இதிலே கலட்டலாம் அப்படின்றாங்க. கலட்டுறாங்க. இந்த பக்கம் கிளார் அடிக்குது. இதெல்லாம் பழைய மாடல். ஆனால் இது டாப் மட்டும் ஸ்லிப் ஆகுதுண்ணா. டாப்பு எதுனா லெவல் ரோட்லேயே ஸ்லிப் ஆகுதுண்ணா. லெவல் ரோட்லேயே வந்து அப்போ நம்ம டாப் போட்டு ரிலீஸ் பண்ணாலும் டக்குன்னு ஸ்லிப் ஆகுது. ஒவ்வொரு கேரும் தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டாங்க பாருங்கள்.
என்ன இருக்குண்ணா அது ஸ்ப்ரிங் எதனா போயிருக்கா? இதுதான் இப்போ அதுலேருந்து கலட்டினது வீல், கேர் வீல். அது அங்கே ஒரு இது என்ன கேர்ண்ணா? டாப்பா? டாப்பு கேரு ஸ்வாகா. இங்கே பாருங்க, டாப் கேரும் போயிடுச்சு. எவ்வளோ பல்ல அடிபட்டுருக்கு பாருங்க. எல்லா பல்லுமே அடிபட்டுருக்கு. இதை ஒன்று மாத்திர மாதிரி இருக்கும். இதெல்லாம் கழுவிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெருசு நம்ம சாமான் வாங்க போகிறோம். இவ்வளோ இந்த சீட் ரொப்ப 2 கை ரொப்ப வாங்க போகிறோம். 18,000. டச்சப் கூட பண்ணலண்ணா. இப்போதான் தம்பி ரொம்ப அழகா இருக்கிறா. இதுதான் தம்பி மாதிரி ஆயிலும் கிரீஸ் தான் உங்களுக்கு அழகு. வேலைக்காரனுக்கு அடையாளமே அதுதான்டா. என்ன எப்படி சொல்ற? பார்க்க மாட்டாங்க பார் அண்ணன் எப்படி ஈர மாதிரி நிற்கிறாரு பத்தியா? சிங்கம். பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கி கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து கால்வாசி தான் வாங்கியிருக்கோம். இன்னும் ஒரு 5-6 பார்ட்ஸ் ஒன்றும் வரல. கடையில் சொல்லியிருக்கோம் வாங்கிட்டு வர, வேறு கடையில் வந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போதைக்கு இதை மட்டும் கொண்டு போய் கொடுப்போம். வேலை நடக்கட்டும், நம்ம வந்து போகலாம். இது வந்து புது கேர், டாப் கேர் வந்துருக்கு. இது வந்து பழசு. இது வந்து எல்லாம் அடிபட்டுருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே அடிபட்டுருக்கு. இது வந்து நம்ம வண்டியிலேருந்து கழட்டினது பழசு. இது வந்து புது கேர். இதுதான் இப்போ நம்ம மாட்ட போகிறோம். இதுதான் எம்டி சாஃப்ட். இப்போ இதில் இருந்தால் இந்த சாஃப்டில் தான் இது எல்லாமே நம்ம வந்து உட்கார வைக்க போகிறோம். ஒவ்வொரு இதாக எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு வீலு, ஒவ்வொரு பேரிங்கு எல்லாத்தையுமே உட்கார வைக்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. உடஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு செகண்ட்ஸில் வந்து 2 பேரிங் வீல் மாற்றிருக்கோம். இதில் ஒரு வீல் மாற்றிருக்கோம், இங்கே ஒரு வீல் மாற்றிருக்கோம். அது உள்ளே வந்து 3 செட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வரும். இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. இதில் இருந்த பூரா பொருளுமே வீலுங்களுமே வந்து எல்லாத்தையும் எடுத்து இது ஒரு சாஃப்டில் வச்சுருக்கோம். இந்த ஒரு சாஃப்ட்லேயுமே அவ்வளோ அத்தனை பொருளும் அடங்கியிருக்கு. இந்த ஒரு வீல் ஆச்சுங்களா, இதுவும் அந்த வீலும் ரெண்டுத்தையுமே வந்து இந்த ஒரு பாடிக்குள்ளே வச்சு செட் பண்ண போகிறோம். இப்போ அதை வந்து எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இது உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்குது. இதில் ஒரு சாஃப்ட் ஒர்க் வரும், இங்கே ஒரு சாஃப்ட் ஒர்க் வரும். இங்கே சாஃப்ட் ஒன்று, அந்த சாஃப்ட் ஒன்று. அது எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு புது பேரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஷார்ட்டையும் உள்ளே வந்து உட்கார வச்சுருக்காங்க. உட்கார வச்சுட்டு இப்போ கீழே இருக்க அந்த லிவர் எல்பெண்ட் எல்லாமே வந்து இங்கே ஒவ்வொரு பேரிங்க்கும் வந்து போட்டு டைட் பண்ண போகிறாங்க. அவ்வளோ வீலுங்களும் எல்லாமே வந்து இந்த பாக்ஸுக்குள்ள அடங்கி போச்சு. இதுக்கு மேலேயும் இன்னும் ஸ்பாட்ஸ் எல்லாம் வந்து அடக்க வேண்டியது இருக்குது. கேர்பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வண்டியில் ஏற்ற போகிறோம். இப்போ நைட் டைம் ஆகிடுச்சு. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா மணி 7:30 நினைக்கிறேன். இப்போ வந்து இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும். வண்டியில் ஏற்றி எல்லாத்தையும் செட் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகிடும். இப்போ எல்லாத்துக்கும் பில்லு வாங்க போகிறோம். பில்லு வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா இது பண்ணுற பாருங்க, வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி திட்டுறாப்புல. மீட்டர் வட்டி, ராக்கெட் வட்டி, எங்க அண்ணா வேற மாச கட்சிப்பெல்லாம் தலையில கட்டிங்கிறாரு. காமிக்க வேணாமா எவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படின்னு.
நான் காவாவை தான் இங்க ஏத்தணுமா இங்க கட்டில ஏத்தணும் அது இருக்குமா தானியா கியர் பாக்ஸ் எல்லாம் டைட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஜாயிண்ட்டு மாட்ட போகிறோம். அவ்வளோதான், ஃபினிஷிங் டச்சு முடிய போகுது எல்லா வேலையும். முடிஞ்சு போச்சு, 99% முடிஞ்சு போச்சு. அது 4 போல்ட் டைட் பண்ணுறது ஒரு வேலையா? கியர் பாக்ஸ் வேலை முடிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கலாம். கியர் பாக்ஸ் கழட்டி மாட்டினதுக்கு வந்து 950 ரூபா லேபரு. அதுக்கப்புறம் நம்ம கேர் உடஞ்சிச்சின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து கேர் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு, அப்புறம் சீமெண்ட்டில் கழுவி போட்டதுக்கு அதுக்கு வந்து 2350 ரூபா. கேர் இதெல்லாம் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் எல்லாம் அந்த டாப் கேரு அப்புறம் அந்த செட்டு எல்லாமே அசம்பிளி வாங்கினது வந்து 6000 ரூபா வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்புறம் பேக்கிங்கு அது சின்ன சின்ன சாமான்கள்லாம் எல்லாம் சேர்ந்து அது வந்து 4700 ரூபா அதுக்கான பில்லு. அதுக்கப்புறம் அது கேர் பாக்ஸ் ஆயில் வாங்கணும், அது வந்து 6 லிட்டர் ஊற்றணும், அதுக்கு வந்து 1300 ரூபா. எல்லாம் மொத்தம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 15000 ரூபா. சிம்பிளான ஒரு 3 பார்ட்ஸ் கழட்டி மாட்டினதுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து செலவாயிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. திருப்பி ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.